ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ஹாப்பி. இன்றைக்கி நம்மளோட ஹாப்பியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கான அரப்பு மருந்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அது கூட இருக்கிற பெல் ஐக்கானிக்கே கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட உங்கள் மொபைல் தேடி வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அரப்பு மருந்து எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணலான்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அரப்பு மருந்து நம்ம தயார்படுத்திடலாம். இந்த மருந்து பார்த்தீங்க அப்படின்னா சளிக்கான மருந்து தான். நிறைய பேருக்கு இந்த டைமில் கோல்டு பிடிக்கும். அவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரைப்பு மருந்து நீங்கள் குடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சளி இருமல் எல்லாத்தையுமே ஒரே நாளில் விளக்கிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி ரெடி பண்ணுறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவையான பொருள் பார்த்துடலாம். சீரகம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், கொஞ்சமாக சீரகம், அது கூட மிளகு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், பூண்டு ஒரு பல் பூண்டு தோல் உடிச்சு வச்சுருக்கேன், திப்பிலி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், சுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், கொஞ்சமாக கருப்புலவள்ளி எடுத்து வச்சுருக்கேன், துளசி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அது கூடவே ஒரு வெத்தலையை எடுத்து வச்சுருக்கேன். வெத்தலை எடுக்கல, நடுவில் அந்த நரம்பு எடுத்துகிட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இடிக்கல்ல நான் வெத்தலையை சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த அரப்பு மருந்து எத்தனை பேருக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னா 2 பேருக்கு இந்த அரப்பு மருந்தை நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ 2த்தையும் சேர்த்து நல்லா தட்டுங்க. இது கூடவே ஒரு பல் பூண்டு நம்ம எடுத்து வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தட்டுங்க. திப்பிலி நம்ம சேர்த்துக்கலாம். திப்பிலி நம்ம எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நெஞ்சில் இருக்கிற கட்டிகிட்டு இருக்க சளியெலாம் எடுத்துரும். இது கூடவே நம்ம கருப்புல இலை சேர்த்துக்கலாம். கருப்புற இலையும் சேர்த்து நல்லா தட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த சீரகமும் சேர்த்துக்கலாம். சீரகத்தையும் சேர்த்து நல்லா தட்டிக்கோங்க. எடுத்து வச்சுருந்த துளசியும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வேப்பிலை கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வேப்பிலையே சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு வேப்பிலை இன்னும் கிடைக்கல, அதனால சும்மா கொஞ்சமாக சுக்கு எடுத்துக்கோங்க. எவ்வளோ கொஞ்சம் எடுத்திருக்கேன் பாருங்கள். சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காரம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நம்ம தட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி சைடில் இருக்கிறது எல்லாத்தையுமே சேர்த்து தட்டிக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா தட்டுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்த உடனே இந்த மாதிரி நல்லா லைட்டாக தட்டிக்கோங்க. உங்ககிட்ட அம்மி இருந்தால் கூட அம்மியில் கூட நீங்கள் அரைச்சி ஊற்றலாம். இந்த அரப்பு மருந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 month பேபிலேருந்து 10 years வரைக்கும் நம்ம தாராளமாக ஊற்றலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா தட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வீட்டில் பாலாடை வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வடிகட்டி எடுத்துக்கலாம். நிறைய பேபிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா பசியை எடுக்காது. இந்த அடைப்பு மருந்து நம்ம கொடுக்கும் போது நல்லா பசியை தூண்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அருமையான அடைப்பு மருந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்காதீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடைப்பு மருந்து சிம்பிளாகவே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ரெடி பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி அது கூட இருக்கிற பெல் ஐக்கானிக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்